ஹே யால் இன்னைக்கு நம்ம ஏகே ரிட்டர்ன் கிஃப்ட் பேஜில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியிலேருந்து சுகன்யான்ற கஸ்டமர் அவங்களோட ஈவெண்ட்காக நம்மளை காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க நம்மகிட்ட கேட்டிருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வித் ஹல்தி குங்குமம். இது பார்த்தீங்கன்னா அவங்க 2 தீமில் நம்மக்கிட்ட கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ரொம்பவே பெர்ஃபெக்டாக நம்ம அவங்களுக்கு 2 தீமில் கஸ்டமைஸ் பண்ணி ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக வித் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டோட அவங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரிட்டர்ன் கிஃப்ட்னே சொல்லலாம். இந்த மாதிரியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்ட் யூஸ்ஃபுல்லான ரிட்டர்ன் கிஃப்ட்லாம் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கும் பார்த்துட்ருக்கீங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.